சிங்கமும் எலியும். காடு முழுக்க பெயர் போன கர்ஜன்புரி வனத்தில் ஒரு பிரம்மாண்டமான சிங்கம் வாழ்ந்தான். பெயர் ராஜசிங். உயரமான கூந்தல், தங்க நிற உடம்பு. ஒரு கர்ஜனை போட்டால் 100 கிலோமீட்டர் தூரம் காது அதிரும். காட்டு ராஜான்னு பெயர் வாங்கினாலும் இவனுக்கு ஒரு குணம் இருந்தது. கொஞ்சம் அதிக பெருமை. என்னை மீறி இந்த காட்டுல யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைச்சிட்டு இருப்பான். ஒரு நாள் மாலை ராஜசிங் வேட்டையாடி திரும்பிவிட்டு இருந்தான். வழியில் ஒரு பெரிய மரத்தடியில் ஏதோ விசித்திரமான வாசனை. மூக்கை அசைத்து பார்த்தான். ஒரு பெரிய இறைச்சி துண்டு தொங்கிக் கொண்டிருந்தது. வா, இது யாரோ எனக்காக வச்சிருக்காங்க போலன்னு நினைச்சி ஒரே தாவு தாவினான். மரத்தோடு மரத்து வச்சிருந்த பெரிய வேட்டைக்கார வலை முழுக்க சிங்கத்தை சுற்றி இறுக்கிடுச்சு. ராஜசிங் எத்தனை தடவை கர்ஜித்தாலும் அடித்தாலும் வலை கிளியல. கயிறு இரும்பு கம்பியால் பின்னின மாதிரி வலுவாக இருந்துச்சு. நேரம் ஆனாலும் தப்பிக்க முடியவில்லை. கடைசியில் களைப்புல தரையில படுத்துட்டான். யாராவது உதவி பண்ணுங்க, என்னால முடியலன்னு மெதுவாக முணங்கினான். முதல் தடவையாக அவன் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வந்துச்சு. அதே நேரம் அங்கு ஒரு சின்னஞ்சிறு எலி ஓடி வந்துச்சு. பெயர் சிட்டு. இவளுக்கு வெள்ளை ரோமம், பளபளன்னு கண்ணு, ஒரு சின்ன பை போட்ட மாதிரி வாளு. சிட்டு ராஜாவை வலையில் மாட்டிக்கொண்டு தவிப்பதை பார்த்து கொண்டு நின்றுச்சு. அடடா, நம்ம காட்டு ராஜாவா இப்படி மாட்டிக்கிட்டாரே என்று சிரிச்சிட்டு அருகே வந்துச்சு. ராஜா சிங் கண்ணை திறந்து பார்த்தான். ஒரு எலியை பார்த்ததும் கொஞ்சம் கோபம் வந்துச்சு. போ, ரொம்ப நேரம் என்னை பார்த்து சிரிக்கிற, உன்னால என்ன பண்ண முடியும்? நான் தப்பிக்க முடியல. சிட்டு சிரிப்பை நிறுத்தியது. ராஜா, நான் சின்னவள் தான், ஆனால் என் பற்கள் ரொம்ப கூர்மையானவை. கொஞ்ச நேரம் என்னை நம்புங்கள், நான் இந்த வலைகளை கடித்து தின்று விடுவேன். ராஜசிங் முதல்ல நம்பல, ஆனா வேற வழியும் இல்லாதால் தலையை ஆட்டினான். சிட்டு வேலைக்கு இறங்கிடுச்சு. ஒரு கயிற்றை பிடிச்சு கடவென்று கடித்தது. கடித்து கிழித்தெடுத்தது. ஒவ்வொரு கயிறும் கிழிந்து விழுந்தது. சிங்கின் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை ஆச்சு. கடைசி கயிறு கிழிஞ்சதும் படார்ந்த சிங்கம் வெளியே வந்தான். ஒரே கர்ஜனை. காடே அதிர்ந்துச்சு. ஆனா அந்த கர்ஜனையோடு சிங்கன் குனிஞ்சு கொண்டு சிட்டு எலியை பார்த்து முன்பக்கத்தில் தூக்கி மெதுவாக மூக்கின் மேலே வைத்தான். சிட்டு, நீ இல்லைனா இன்னைக்கு நான் செத்திருப்பேன். நான் எப்போதும் உன்னை சின்னவன்னு நினைச்சேன். இன்னைக்கு நீ எனக்கு உயிர் கொடுத்திருக்க. என்ன வேணாலும் கேளு, நான் உனக்கு உதவுவேன். நான் ஒரு நாளும் உன்னை மறக்க மாட்டேன். சிட்டு சிரிச்சு கொண்டு, ராஜா, எனக்கு எதுவும் வேண்டாம். நான் ஒரு நாள் உனக்கு உதவி செய்தேன். நீ ஒரு நாள் எனக்கு உதவி செய்வேன்னு நம்பிக்கை வச்சிருந்தேன். இப்போது போதும். ராஜசிங் தலையை ஆட்டினான். இல்லை சிட்டு, இனிமேல் நீ என் சின்ன தோழி. காட்டில் எங்கே போனாலும் உன்னை என் தோளில் உட்கார வைத்து சுட்டி காட்டுவேன். அன்றிலிருந்து காட்டில் ஒரு அதிசயம் நடக்க ஆரம்பித்தது. பெரிய சிங்கத்தின் தோளில் ஒரு சின்ன எலி உட்கார்ந்து காடு முழுக்க சுத்திட்டு இருக்கும். முதல்ல எல்லா விலங்குகளுக்கும் ஆச்சரியப்பட்டுச்சு. பிறகு புரிஞ்சுக்கிட்டாங்க, உண்மையின் பலம் உருவத்தில் இல்லை, உதவி செய்கிற மனசுல இருக்கு. பல மாதம் கழித்து ஒரு நாள் வேட்டைக்காரர்கள் மறுபடியும் வந்தாங்க. இம்முறை அவங்க எலிகளை பிடிக்க பெரிய பொறி வச்சிருந்தாங்க. சிட்டுக்குருவியும் அதில் மாட்டிக்கிட்டு அலறிடுச்சு. தூரத்தில் இருந்து ஒரே கர்ஜனை கேட்டுச்சு. ராஜசிங் ஒரே ஓட்டமா வந்து பொறியை ஒரே அடியில் உடைத்து சிட்டுவையும் வாயால தூக்கி தோளில் வச்சிட்டு வேட்டைக்காரர்கள் பயந்து ஓடினாங்க. சிட்டு சிரித்து, ராஜா, இப்போது நீ என்னை காப்பாத்தினியே, இப்போதுதான் சமமாச்சு. ராஜசிங் பெருமையாக சிரித்தான். சமம் இல்ல சிட்டு, நாம இருவரும் குடும்பம். சின்னவன் பெரியவன், உதவி செய்கிறவன் எப்பொழுதும் பெரியவன் தான். அன்றிலிருந்து கர்ஜனை புரிந்து காட்டில் ஒரு புதிய விதி உருவாச்சு. யாராக இருந்தாலும் உதவி செய். ஒரு நாள் அந்த உதவி உன்னை தேடி வரும். சின்ன எலியாலும் சிங்கத்தை காப்பாற்ற முடியும். பெரிய சிங்கத்தாலும் எலியை காப்பாற்ற முடியும். காட்டு மிருகங்கள் எல்லாம் இப்போது ஒன்றுக்கொன்று உதவி செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ராஜசிங் சிட்டுவும் இன்னும் தோளோடு தோள் நடந்து காட்டு ராஜாவுக்கு ராணிக்கும் உதாரணமாக இருந்தாங்க. எப்போதும் எல்லோரும் உதவி செய். சிறுவனும் ஒரு நாள் பெரிய உதவி செய்வான். பெரியவனும் ஒரு நாள் சிறியவனை நம்பி நிற்பான். உண்மையான பலம் உதவி செய்யும் இதயத்தில் இருந்து வருகிறது.